ப்ரெக்னென்சினாலே உனக்கு மட்டும் சாப்பிடாத, உன் குழந்தைக்கும் சேர்த்து சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது குவான்டிட்டி இல்லை, குவாலிட்டி தான். ஸோ நம்ம சாப்பிடும்போது ஒரு ப்ரெக்னென்சியில் நம்மளுக்கு ஒரு 350 கிலோ கேலரிஸ் பர் டே எக்ஸ்ட்ரா தேவைப்படுது. அதே மாதிரி லாக்டேஷனில் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா 600 கிலோ கேலரிஸ் பர் டே தேவைப்படுது. இதை நம்ம மீட் பண்ணாலே போதும். நம்ம நார்மலாக சாப்பிட்றதோட ப்ரோட்டீன்ஸ் நிறைய எடுத்துக்கிறது, ஹெல்தி ஃபுட்ஸாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ப்ரோட்டீன்ஸ் பார்த்தோம்னா நம்மளுக்கு முளைக்கட்டின பயிறு, பட்டாணி, சுண்டல், எக்கு, ஃபிஷ்ஷு இதுலலாம் நிறைய கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸை கொஞ்சம் ஆட் ஆன் பண்ணிக்கிட்டோம் டெய்லி பேசிஸ்லன்னா நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்சம் பெட்டர்மெண்ட் கிடைக்கும்.